ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கோதுமை கொல்கட்டை. ஒரு ஹெல்தி ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது கோதுமை கொல்கட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் 1 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து ஒரு 3-4, பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 3 எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு 4 வெல்லம் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஏலக்காய், நுணுக்கி வச்ச ஏலக்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து திருவின தேங்காய் 1 கப் எடுத்துக்கோங்க. பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் கோதுமை மாவை போட்டு நல்லா ஹீட் பண்ணி கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அந்த கோதுமை மாவு வாசம் வர வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அடி பிடிச்சிடக்கூடாது, கொஞ்சம் அப்படியே பக்கத்துலேயே இருந்து அழகாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு 1/2 கிளாஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம். அந்த வாட்டர் கொஞ்சம் லைட்டாக கொதித்த பிறகு நம்ம நுணுக்கி வச்சுருக்க வெல்லத்தை எல்லாத்தையும் போட்டு லைட்டாக பாகு காய்ச்சிக்கலாம். வெல்லம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம அந்த நுணுக்கி வச்சுருந்த ஏலக்காயும் அதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப பாவு காய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நீங்கள் காய்ச்சினாலே போதும். காய்ச்சின வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோதுமை மாவோட கலந்து கிளறிக்கலாம். ஒரே தரையாக ஊற்றி கிளறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அப்படியே மாவை வந்து கிளறி எடுத்துக்கலாம். இப்போ கிளறின மாவில் கொஞ்சோண்டு நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாவை கொல்கட்டை மாதிரி அழகாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எந்த மாதிரி ஷேப்புக்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பிடிச்சி வச்ச கொல்கட்டை எல்லாத்தையுமே அழகாக வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான கோதுமை கொல்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதும் ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்து. ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.